வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சீரக தண்ணீரோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சீரக தண்ணீர் இந்த மாதிரி செய்முறை செஞ்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல்களில் மாற்றங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகணும், இரத்த சோகையாக நீங்கள் இருக்கீங்க, இரத்த அணுக்களை அதிகப்படுத்தணும். அடுத்து பார்த்திங்கன்னா தோள்களில் ஏதாச்சும் பிரச்சனை வருது, அடிக்கடி உங்களுக்கு ஃபங்கல் வருது, ரத்தம் சுத்தப்படுத்தணும், குடலை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு ஸ்பூன் சீரகத்தை டெய்லி நைட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ரெண்டாவது நல்ல வேர்வையில் தவிர்க்க முடியாத சூழ்நிலை நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மாற்றம் உருவாகும். தோலில் பிரச்சனையாகும். அப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சீரகத்தினை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல சுத்தமாகுங்க, ரத்தம் சுத்தப்படுத்தும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, தோல் பளபளப்பாகும். வாங்க இப்போ இந்த சீரகத்தினை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கேங்க. 1 ஸ்பூனுக்கு 1 லிட்டர் தண்ணி தேவைப்படும். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் சீரகத்தை போட்டு தண்ணியை ஊற்றி ஒரேடியாக கொதிக்க வச்சோம்னா அந்த சீரகம் வெந்து உங்களுக்கு அந்த நன்மைகளே இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன் பண்ணிவிட்டு ஒரு பபிள்ஸ் வரும் இல்லையா, அந்த கட்டத்தில் நம்ம இந்த சீரகத்தை சேர்த்துக்கப்புறம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, 1 ஸ்பூன் சீரகம் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு கோல்டு கலரில் உங்களுக்கு வாட்டர் மாறுங்க. இது மாதிரி மாறுனுச்சுன்னா உங்களுக்கு நைட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து ஒரு மதியம் வரைக்கும் 1 லிட்டர் தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களோட உடலில் கண்டிப்பாக மாற்றம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.